வெல்கம் டு ஸ்ரீஸ் குக்கிங் ஹவுஸ். இன்னைக்கு நாம வெத்தலை சுக்க வச்சு ஒரு கஷாயம் பண்ண போறோங்க. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு போய் பார்த்துடலாம். வெத்தலை ஒரு 3 எடுத்துருக்கங்க. தனியா 1 டீஸ்பூன், 2 ஏலக்காய், 6 லவங்கம், ஒரு சின்ன துண்டு பட்டைங்க, மிளகு ஒரு சின்ன டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு சுக்கு பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ நாட்டு சக்கரை 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ வாங்க இந்த கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 600 ml தண்ணி எடுத்திருக்கேங்க. 2 பேருக்கான கஷாயம் இது. இப்போ ஒரு உரல் எடுத்து நாம மிளகு சீரகத்தை லைட்டாக இடிச்சுப்போங்க. சும்மா லைட்டாக க்ரஷ் பண்ணால் போதுங்க. தண்ணி லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம பட்டையை ஆட் பண்ணிடலாங்க. அதே மாதிரி லவங்கமும் ஆட் பண்ணிடலாம். 2 ஏலக்காவை லைட்டாக தட்டி போட்டுக்கலாங்க. இஞ்சி அதே மாதிரி லைட்டாக க்ரஷ் பண்ணிக்கலாம். அதையும் இதில் ஆட் பண்ணிடலாங்க. சுக்கு நாம் ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிடலாம். தனியாவையும் ஆட் பண்ணிடலாங்க. நாம் எடுத்திருக்க வெத்தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை இதில் ஆட் பண்ணிடலாங்க. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஹனி கூட நீங்கள் கடைசியாக ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கொதி வரணுங்க. ஒரு 20 நிமிஷத்துக்கிட்டக்க கொதிக்கணுங்க. 3 டம்ளர் 1 டம்ளர் ஆகணும், அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை சேர்த்துருக்கோங்க. பட்டை பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்க கொழுப்பை கரைக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. வெத்தலை பார்த்தோம்னா நம்ம அந்த உடம்புல இருக்க அந்த சளி எல்லாம் ஃபுல்லாக நீக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. அதே மாதிரி ஏலக்காய் பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம சளியை கரைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். தனியா நம்ம மிளகு சீரகம் இதெல்லாம் ஆட் பண்றோம் இல்லைங்களா, இதெல்லாம் ஹீட் ஆகாம பாடியை பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இருக்கிற இந்த கொரோனா காலத்துல இந்த கஷாயம் ரொம்ப முக்கியமா குடிக்கணுங்க. ஏன்னா நம்ம கொரோனால இருந்து நம்ம பாதுகாத்துக்கிறதுக்காக தாங்க இந்த கஷாயம். கண்டிப்பா இது ஒரு ரெமெடியா தாங்க இருக்கும் நமக்கு. ஆனா இது காலையில பாத்தீங்கன்னா வெறும் வயிற்றுல எடுக்கணுங்க. இப்ப பாருங்க கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்ரீஸ் குக்கிங் ஹவுஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. தேங்க்யூ.